முத்தழகு, முத்தழகு, என்னடா? வைத்தியோட அப்பா பேப்பர்ல முழு பக்கம் விளம்பரம் கொடுத்திருக்காரு. என்னன்னு? ஊர்ல இருக்க கோடீஸ்வரன் கூப்பிட்டு சுயம்பரம் நடத்த போறாராம். சீதையை கல்யாணம் பண்ணிக்க ராமர் வில்ல உடைச்சாரு. வைதேகியை கல்யாணம் பண்ணிக்க இந்த முத்தழகு அவ அப்பனோட பணத்திமுற ஒட்ட. இங்க நடக்கிற சுயம்பரத்துல கலந்துக்க வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் வணக்கம். என் பொண்ணு வைதேகியோட கல்யாணத்தை புதுமையா நடத்தணும் தான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். நீங்கெல்லாம் இதுல பெருமையா கலந்துக்கிறத பார்த்து உங்களுக்கு எல்லாம் எப்படி நன்றி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. என் ஒரே மக வைதேகி வணக்கம் சொல்லு. இவர் பேர் ராஜா ரகுநாதன். ஊர் மூணாறு. தொழில் தேக்கு வியாபாரம். கிட்டத்தட்ட 3000 ஏக்கர்ல தேக்கு தோப்பு வச்சிருக்காரு. தாத்தா, முத்தழகு பத்திரிகையில விளம்பரத்தை பார்த்திருப்பான். வருவாங்கிற நம்பிக்கையில் இருப்போம். இவர் பேர் பாலகங்காதரன். தாத்தா, எனக்கு பயமா இருக்கு. அடுத்தவனுக்கு ஒண்ணு விட்டு கொடுக்கறதுக்கு முத்தழகு ஒண்ணும் பணக்கார வியாபாரி இல்ல, ஏழை கட்டுமரக்காரன். இவர் பேர் ராஜசேகர். தாத்தா, நேரம் ஆயிட்டே இருக்கு. எவ்வளவு நேரமானாலும் முடிவு அவங்க கையில தான் இருக்கு. இவர் பேர் சண்முக சுந்தரம். பேர் ராஜா ரவிதேவ். தாத்தா, சொத்து காசுப்பட்டு அப்பா இவங்கள யாருக்காவது இதை எழுதி வச்சிருவாரு. உனக்கு கட்டுமரக்காரன் தான் ஆண்டவன் எழுதி வச்சது, யாராலையும் மாற்ற முடியாது. பேர் ராஜா பால்ராஜ். முத்தழகு, நீ போய் சுயமரத்தை நிறுத்து, நான் இவன்ல பாத்துக்கிறேன்.
இங்க வந்திருக்கிற அத்தனை பேருமே என் மகளுக்கு ஏத்த மாப்பிள்ளதான். இருந்தாலும் எல்லா வகையிலும் என் மகளுக்கு பொருத்தமான ஒருத்தரை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். அவர் பேரை சொல்றேன். அவர் பேரு முத்தழகு. முத்தழகு. ஊர் நொச்சிக்குப்பம். தொழில் மீனவன். ஒரு ஓலக்குடிசைக்கு மட்டுமே சொந்தக்காரனான கட்டு மரக்காரன். உங்களோட சொத்து கணக்கெல்லாம் இங்க சொல்லியிருப்பாங்க. உங்க வருமானத்தை கூட்டி கழிச்சு வகுத்து கணக்கெடுத்திருப்பாங்க. ஆனா என்னோட சொத்தையும் வருமானத்தையும் மட்டும் யாராலையும் சொல்ல முடியாது. நான் வாங்கியிருக்கிற சொத்து உங்க அத்தனை பேரோட இடத்தை வித்து விலை கொடுத்தாலும் வாங்க முடியாதது. அதுதான் என் வைதேகியோட மனசு. என்னோட விலை மதிக்க முடியாத அந்த சொத்தை நீங்க யாராவது வாங்கிட்டீங்கன்னா இந்த சுயம்பரத்துல நீங்க ஜெயிச்சிட்டீங்க. என்ன விடுங்கப்பா. முத்தழகு, அவள் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போ. ஒரு கட்டுமரக்காரன், ஒரு மீன்காரன் என் பொண்ணு கல்யாணம் பண்றதா? கேவலம் ஒரு ஏழை என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதா? அதுக்கப்புறம் நான் உயிரோட இருக்க மாட்டேன். என்ன விடுங்கப்பா. என் பேர புள்ள ராஜாவா இருக்கணும், ஏழையா இருக்க கூடாது. எவன்டா ஏழை? எவன்டா ராஜா? வாட போட. பாரா, இந்த செருப்பை நல்லா பாரு. நீ ஏழைங்களை அவமானப்படுத்தும் போதும் கேவலமா பேசும் போதும் இந்த செருப்பை பார்த்துட்டாண்டா என்ன நான் கட்டுப்படுத்திப்பேன். நீ ஒரு ராஜா, உங்க அப்பா ஒரு ராஜா, எங்க அப்பா ஒரு ராஜா. என் தாத்தா யாருன்னு உனக்கு தெரியுமா? ஒரு பேப்பர் பொறுக்கி. பொறுக்கி 5 வயசுல கோழி பைய தோல்ல போட்டுக்கிட்டு தெரு தெருவா பேப்பரை பொறுக்கி அவர் வாழ்க்கையை ஆரம்பிச்சார். அவருடைய கடுமையான உழைப்பால ஒரு பேப்பர் மில்லுக்கு முதலாளி ஆனார். படிப்பறிவே இல்லாத அவருடைய உழைப்பையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் பார்த்து ஒரு ராஜா தன் மகளையே அவருக்கு கட்டி கொடுத்து என் தாத்தாவையும் ஒரு ராஜா வாக்குறாரு. அந்த ராஜா பேப்பர் பொறுக்கும் போது அவரை வளர்க்க அவருக்காக தேஞ்ச செருப்பு தாண்டா இது. யார் ஏழை, யார் பணக்காரன்? பணக்காரன் ஏழையாகாம இருக்க முடியுமா? இல்ல ஏழைதான் பணக்காரன் ஆகாம இருக்க முடியுமா? ஏய், இந்த கட்டுமரக்காரன் நாளைக்கே ஒரு கப்பலுக்கு அதிபதி ஆகலாம். ஆனா உன்ன மாதிரி திமிரு பிடிச்சவங்க கப்பல் கவிழ்ந்தா ஒரு கட்டுமரம் கூட சொந்தம் இருக்காரு. போன போய் மனுஷனா உன் மகளை போய் பாரு. எங்களால முடிஞ்ச வரைக்கும் எங்க கடமையை நாங்க செஞ்சிட்டோம். உங்க பொண்ணு இன்னும் 5 நிமிஷம் தான் உயிரோட இருப்பாங்க. யார் பார்க்கணுமோ போய் பார்த்துக்குங்க. என்ன பார்த்தா உயிரை விட்டுடுவான். உன்னை பார்த்தா ஒருவேளை பழைச்சாலும் பழைச்சுக்கும். என் மகளை காப்பாத்து. வைதேகி, வைதேகி, என்ன பார் வைதேகி. முத்தழகு, ஓ முத்தழகு.
நீ எந்த கோட்டையில இருந்தாலும் நான் உன்னை தூக்கிட்டு வருவேன்னு சொன்னல, இப்ப நான் உன்னை கொண்டுட்டு வந்துட்டேன். நீ என்னை விட்டுட்டு போயிடாது. கட்டு மரத்தை தவிர வேற எதுவுமே தெரியாது எனக்கு காதலை தெரிய வச்சது நீதான். அந்த காதல் உண்மையா இருந்தா நீ கண்ணை திறக்கணும். துப்பாக்கி கொண்டு உன் உடம்பு தொலைச்சாலும் நம்ம காதல் அதை விட சக்தி வாய்ந்தது. வைதேகி, இங்க பாரு, என்ன பாரு, கண்ணை திறந்து பாரு. நீ சாக கூடாது. நான் உன்னை சாக விட மாட்டேன். நான் சாக விட மாட்டேன். வைதேகி, என்ன பாரு, இங்க பாரு, என்ன பாரு வைதேகி. வைதேகி, வைதேகி, சாக விட மாட்டேன். உன்னை சாக விட மாட்டேன். வைதேகி, வைதேகி, வைதேகி. இந்த முத்தழகுக்கு வைதேகி தான் மனைவிங்கிறது உண்மையா இருந்தா எழுந்து. நீ என் மேல வச்சிருக்க அன்பு உண்மையா இருந்தா கண்ணத்தர. நீ என்ன நேசிக்கிறது உண்மையா இருந்தா பேசு வைதேகி, பேசு. நீதான் என் பொண்டாட்டி. நான் வணங்குற கடல் தாய் மேல சத்தியம் பண்ணியிருக்கேன். அந்த கடல்ல ஏற்பட்ட காதல் பொய்யா இருந்தா நீ கண்ணை திறக்க மாட்டான். அந்த கடல் மேல சத்தியமா சொல்றேன், அங்க ஏற்பட்ட நம்ம காதல் தோக்காது, தோக்காது, தோக்காது. தெரியாது, தெரியாது, தெரியாது. அழியாது, அழியாது, அழியாது. சாகாது, சாகாது, சாகாது. வைதேகி, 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 வைதேகி. கடலோட ஆழம் தெரிஞ்சுதான் நாங்க உள்ள இறங்குறோம். உள்ள இறங்குற நாங்க சும்மா திரும்பி வர மாட்டோம். இப்போவும் ஆழம் தெரிஞ்சுதான் நான் சொல்றேன். என்ன தவிர வேற ஒருத்தவன் கழுத்துல தாடி கட்ட முடியாது, கட்ட முடியாது, கட்ட முடியாது, கட்ட முடியாது. வைதேகி, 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 வைதேகி. என்ன பெத்த தாய்க்கு அப்புறம் நான் தெய்வமா வணங்குற அந்த கடவுள் தாய் மேல சத்தியமா சொல்றேன், நீ எந்த கோட்டையில வாழ்ந்தாலும் சரி, நீதான் எனக்கு மனைவி, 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 நீதான் எனக்கு மனைவி. வைதேகி, வைதேகி, முத்தழகு, வைதேகி. பாத்தியா, கடலை விட காதல் ஆழமானது.